ஹலோ சார். சார் டிவி சர்வீஸ் பண்ண வர சொல்லியிருந்தீங்க. கீழே தான் நிற்கிறோம், வாங்க. போன வாரம் தானே சர்வீஸ் வாங்க. ஐயோ, அண்ணா அதான் கொரோனாலாம் முடிஞ்சிச்சு. பாருடா பொல்யூஷன்டா. டே பொல்யூஷனா? ஏண்டா நம்ம சின்ன வயசுலேருந்து இங்கே தான் வளர்ந்தோம். அப்போ அவ்வளோ மரம் இருந்துச்சு, இப்போ எல்லா மரத்தையும் வெட்டிட்டாங்க. இதுக்கு யாரா காரணமாக இருப்பா? பூமரே. சரிடா, நீ வேலையை முடிச்சுட்டு கிளம்பு, நான் கிளம்புறேன். டேய் சும்மா ஃபண்ணுக்கு தாண்டா அறுத்தேன். எதுடா ஃபன்னு? இது ஃபன்னா? நீ மாஸ்க் கட்டுறதை விடு. நம்ம ஊர் மரத்தெல்லாம் வெட்டிட்டாங்கன்னு சொன்னால் நான் உனக்கு பூமர் மாதிரி தெரியறேனா? ஏண்டா நம்ம சின்ன வயசுலேருந்து இங்கே தானே வளர்ந்தோம். இங்கே எதாவது மரம்லாம் எங்கடா? இப்போ நம்ம ஊர் எப்படி தெரியுமா இருக்கு? வெளியே போய் தண்ணி கேட்டால் பிளாஸ்டிக் பாட்டில் பிடிச்சி 10 ரூபாய்க்கு தராங்களா? அப்போ உள்ள காற்று இப்போ வருமாடா? இங்கே எதாவது மரம்லாம் எங்கடா? என்னடா பார்க்குற? என்னாச்சு? அண்ணா தண்ணி தாங்கண்ணா. ₹10 தம்பி. 400 ரூபா. சாரதா மகேஷ், ஏதோ கோவத்தில் தெரியாமல் பேசிட்டேன். நீ பேசுறது தப்பு இல்லையே மச்சான். ஆனால் அந்த பிளாஸ்டிக் குப்பை போடுறதெல்லாம் நம்மளால ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. இதை தடுக்கிறதுக்கு வழி இருக்குண்டா. ஏய் இப்படி பண்ணால் என்ன? பிளாஸ்டிக் யூஸ் பண்ணுறது ரொம்ப தடுக்க முடியாது தான். பட் அதை ரீயூஸ் பண்ணுறதுனால என்விரான்மெண்ட்டாக சேவ் பண்ணலாம்ல. என்னடா நம்ம சொல்கிறத சொல்லிடலாமா? இது நம்ம உலகம், நம்ம தான் பார்த்துக்கணும். இவனை மாதிரி யாரும் பூமர்னு சொல்லிடாதீங்க.